நான் ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அண்ட் இது என்னோடய ஃபர்ஸ்ட் வீடியோ. நான் இங்கே வந்துட்டு எதை பற்றி சொல்ல போகிறேன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி சொல்ல போகிறேன். இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நான் பர்சனலாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு இங்கே வந்துட்டு நான் உங்களுக்கு ஒரு வீடியோவை ரெப்ரசென்ட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு வெப்சைட் தான், ஒயிட் ஹேட் ஜேஆர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க கண்டிப்பாக. இது வந்துட்டு என்ன மாதிரியான ஒரு பிளாட்ஃபார்ம் அப்படின்னு சொன்னால் கிட்ஸுக்கு வந்துட்டு கோடிங் டீச் பண்ணுறது மாதிரியான ஒரு பிளாட்ஃபார்ம். இது வந்துட்டு இப்போ ரீசெண்டாக தான் 2018 தான் ஃபைண்ட் அவுட் பண்ணாங்க. அப்புறம் இதை வந்துட்டு பைஜூ வந்து வாங்கிக்கிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அண்ட் இங்கே வந்துட்டு லைவாக வி ஹாவ் டு டீச் கோடிங் ஃபார் கிட்ஸ். அண்ட் இதில் வந்துட்டு கிளாஸ் கிரேட்ஸ் இருக்குது. இங்கே நம்ம வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறது மூலமா கிளாஸ் 1 அன்டில் கிளாஸ் 10th 12th வரைக்குமே நம்ம வந்துட்டு டீச் பண்ணலாம். நம்ம இப்போ இதில் வந்துட்டு டீச்சராக என்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து ரெண்டு மெயின் ப்ரீ ரெக்வஸ்ட் இருக்குது. ஒன்று வந்து இன்டர்நெட் கனெக்ஷன், குட் இன்டர்நெட் கனெக்ஷன், அதுக்கப்புறமேட்டு வந்து ஒரு நல்ல சிஸ்டம் ஆர் லேப்டாப், வாட் எவர் இட் இஸ், இட்ஸ் ஃபைன். அண்ட் இது வந்துட்டு ஒயிட் ஹேட் ஜூனியரோட ஸ்டூடெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் வெப்சைட். நம்ம இந்த வெப்சைட்குள்ளே போய்ட்டு நம்ம எதுவுமே பண்ண போகிறது கிடையாது. சின்ஸ் வி ஆர் கோயிங் டு ஒர்க் ஆர் ஃபைண்ட் அவுட் அ கேரியர் இன் ஒயிட் ஹேட் ஜூனியர், நமக்கு இன்னொரு வெப்சைட் இருக்குது, ஒயிட் ஹேட் டீச்சர் லாகின் அப்படின்னு சொல்லிட்டு லாகின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு லிங்க் ஓப்பன் ஆகும், -டீச்சர் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே வந்துட்டு அப்ளை நவ். இப்போ அப்ளை பண்ணும்போது உங்களோட ஃபுல் நேம், ஃபீமேல் ஆர் மேல், இமெயில் ஐடி, மொபைல் நம்பர், ஹையஸ்ட் குவாலிஃபிகேஷன், இதில் இது எல்லா குவாலிஃபிகேஷன்ஸுமே இருக்கும். அதுக்கப்புறமேட்டு ப்ரியார் கோடிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா இல்லையான்னு கேட்பாங்க. யூ ஹாவ் டு என்டர் எஸ். கோடிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா மட்டும்தான் இந்த பிளாட்ஃபார்மில் நம்ம வந்துட்டு டீச்சராக என்ரோல் பண்ண முடியும். அண்ட் இட்ஸ் கம்ப்ளீட்லி ஒர்க் ஃப்ரம் ஹோம். இங்கே நம்ம அப்ளை பண்ணுறோம். இப்போ நம்ம அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறமேட்டு நமக்கு வந்து ஒரு இமெயில் கிடைக்கும். அந்த இமெயிலில் வந்துட்டு நம்மளோட ஒரு ஒயிட் ஹேட் ரெக்ரூட்டர் டீம் வந்துட்டு ஒரு இமெயில் கிடைக்கும். இப்போ நம்ம வந்து லாகின் பண்ணுறோம். இது வந்து என்னோடய லாகின் அக்கௌண்ட். இந்த அக்கௌண்ட்டில் வந்துட்டு நம்ம லாகின் பண்ணால் அதோட டேஷ்போர்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன், வெயிட் பண்ணுவேன். இப்போ லாகின் பண்ணியாச்சு. லாகின் பண்ணக்கப்புறம் நம்மளோட டேஷ்போர்ட் வந்து இப்படி தான் இருக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் டே 0. அண்ட் அப்புறம் வந்துட்டு ஒரு 2 டேஸ்க்குள்ளேயும் உங்களுக்கு ஒரு டெலிஃபோனிக் இன்டர்வியூ கிடைக்கும். அந்த டெலிஃபோனிக் இன்டர்வியூவில் பேசிக் டீட்டெயில்ஸ் மட்டும்தான் வந்துட்டு கேட்பாங்க. அது எல்லாத்தையுமே நீங்கள் நீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணிடணும் இங்கிலீஷில் அண்ட் ஃப்ளூயண்ட்டாக இருக்கணும் இங்கிலீஷில். அதுக்கப்புறமேட்டு உங்களோட டெமோ கிளாஸ் ஷெட்யூல் பண்ணாங்க. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா டெமோ கிளாஸ் வந்துட்டு இட்ஸ் அ நார்மல் ஒரு பிடிஎஃப் கொடுத்துட்டு அதை எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லுவாங்க. பட் நான் டெமோ கிளாஸ் 1ங்கிறது வந்துட்டு ஒரு கோடிங்கோட எக்ஸாம், லைக் கோடிங் டெஸ்ட். அதுக்கு உங்களுக்கு ஒரு URL லிங்க் தருவாங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு கோடிங் டெஸ்ட்டுக்கு உண்டான ஒரு வெப்பேஜ் ஓப்பன் ஆகும். அண்ட் அதில் வந்துட்டு ஒரு 5 கோடிங் கொஷின்ஸ் கேட்பாங்க. அந்த கொஷின்ஸை கிளியர் பண்ணிட்டோம்னா நம்ம டெமோ கிளாஸ் 2க்கு போயிடுவோம். நான் இப்போ டெமோ கிளாஸ் 1ல் கோடிங் கிளாஸை வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு டெமோ கிளாஸ் 2க்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அந்த டெமோ கிளாஸ் 2ல் வந்துட்டு நமக்கு ஒரு PDF கொடுத்துருப்பாங்க. லைக் இப்போ நீங்கள் அந்த மாதிரி எடுக்கும்போது இந்த இடத்துல ஒரு டாக்குமெண்ட் கிடைக்கும். இது வந்து அப்ளைட் டெக்கோட ட்ரையல் கிளாஸோட PDF வீடியோ. இந்த PDF வீடியோவில் 34 பேஜஸ் இருக்குது. இதை நம்ம வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணணும். அதுதான் வந்துட்டு இந்த டெமோ கிளாஸ் 2. இந்த ஸ்டேஜில் தான் நான் இருக்கேன் இப்போது. லைக் ஆஃப்டர் திஸ் வாட் வில் பி தி ப்ராசஸ் அண்ட் எவ்ரிதிங் ஐ வில் எக்ஸ்பிளைன் டு யூ as soon as I have completed this. அண்ட் இது வந்துட்டு கண்டிப்பாக ஒரு நல்ல என்விரான்மெண்ட் ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்ஷனுக்கு. லைக் யூ கேன் ஏர்ன். ஒரு கிளாஸுக்கு எவ்வளோ கொடுக்குறாங்க என்னங்கிறதெல்லாம் பற்றி இன்னும் டீட்டெயில்டாக நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். பட் இது வந்துட்டு ஒரு நல்ல ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி ஃபார் விமென்ஸ் ஹூ ஸ்டே அட் ஹோம். லைக் கிட்ஸ் இருந்து நம்மளால் டைமிங் வந்து கன்வீனியண்ட்டாக என்ன சொல்கிறது, ஒர்க் என்விரான்மெண்ட்டில் நம்மளால் கண்டிப்பாக ஃபிட் பண்ண முடியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஒயிட் ஹேட் ஜூனியர்ங்கிறது வந்துட்டு கண்டிப்பாக ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும்னு நான் நினச்சி தான் இந்த வீடியோவை போஸ்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், சப்ஸ்கிரைப் அண்ட் கமெண்ட். தேங்க்யூ.